நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா ஸ்வீட் பொங்கல் செய்ய போகிறோங்க. நான் பச்சரிசியில் தாங்க செய்கிறேன். பைத்தம்பருப்பு வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கேன். அதை குக்கரில் நல்லா வறுத்துக்கிறேங்க. நான் வந்து 1/4 கிலோ பச்சரிசி எடுத்து அலசி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், நல்லா இதை நான் வறுத்துட்டேன். இப்போ நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயும் போல் 1க்கு டபுள் வச்சுட்டு அதை கூட பைத்தம்பருப்புக்காக எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணுங்க. இதை கூட நான் நெய்யும் சேர்த்துருக்கேன். அப்புறம் பாருங்கள், சால்ட்டும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 3 விசில் இருந்தாலே போதுங்க. இது சட்டுன்னு வெந்துடுங்க. பாருங்கள், நான் வந்து 200 கிராம் வெல்லம் எடுத்துருக்கேன். அப்புறம் முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துக்கிறேங்க. நம்மளோட ஸ்வீட் பொங்கல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறேங்க. இது மாதிரி நம்ம புளியரப்பாக்கு ரொம்பவே சூப்பராக பிரசாதம் செஞ்சு